இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். இந்த பச்சடி வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம செஞ்சு வச்சு சாப்பிடலாம் அழகா. பேன் நல்லா சூடாயிடுச்சு. சிக்கன் வந்து நல்லா ஃப்ரை ஆகுது. அட என்னாத்த சொல்வேனுங்கோ, ஒடுமாங்கா உருதுங்கோ, ஒடுமாங்கா உரட்டுங்கோ, தை சாதம் ரெடி பண்ணுங்கோ. கெட்ட பயலே கிட்டு மாமா எட்டி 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 நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் அம்மா இல்லாமல் நான் பச்சடி பண்ண போகிறேன். என்ன பச்சடி தெரியுமா? சிக்கன் பச்சடி. என்னோட ரொம்ப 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 ஃபேவரட்டான பச்சடி. ரொம்ப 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 ஈஸி. இந்த பச்சடி வந்து ஒரு வாரத்துக்கு நம்ம செஞ்சு வச்சு சாப்பிட்லாம் அழகாக. ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை. சூப்பராக நீட்டாக அழகாக சாப்பிட்டு கையை கழுவிட்டு பட்டு தூங்கிடலாம். பண்ண போகிறேன். நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. சரியா? வா மாமா சேச்சா. செம்ம வாசனை, ஒரு ப்ரிப்பரேஷனை. நானும் சுஜாட்ட கேட்டேன், ப்ளீஸ்மா சாப்பிட்டுட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு. டெஃபினட்டாக கிடையவே கிடையாது, நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்தால் தான் உங்களுக்கு சாப்பாடு அப்படின்ச்சு. ஸோ சரி சாப்பாடுக்காக குடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதுவும் இந்த வின்டர் சீசனில் நம்மளுக்கு பயங்கர இச்சினஸ்ஸு ரேஷஸ்லாம் எனக்கு வரும் சில நேரத்தில். அது நான் போட்டு இது பண்ணிக்கிட்டே இருப்பேன்னா அதுவும் சுஜா டென்ஷனாக வாங்க. அதுக்கு பர்ஃபெக்டான ஒரு ப்ராடக்ட் வந்து மாமா எர்த்தோட டீ ட்ரீ ரேஞ்ச் ப்ராடக்ட்ஸ் தான். அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட இப்போ காமிக்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி மாமா எர்த்தோட டீ ட்ரீ ஹேர் ரேஞ்ச் ப்ராடக்ட்ஸ் இந்த 3 ப்ராடக்ட்ஸ் தான். டீ ட்ரீ ஹேர் ஆயில், டீ ட்ரீ ஷாம்பு, டீ ட்ரீ கண்டிஷ்னர். இதில் ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையில் இந்த மாதிரி சீசன் அப்போது பயங்கர இச்சினஸ்ஸு, டேண்ட்ரஃபு, அப்புறம் இந்த ஓவர் எக்ஸஸ் ஆயிலு, இது எல்லாத்தையுமே இது கண்ட்ரோல் பண்ணுங்க. எஸ்பெஷலி டேண்ட்ரஃபை வந்து பயங்கரமாகவே கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா இதில் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அண்ட் இஸ் சூட்டபிள் ஃபார் ஆல் ஹேர் டைப்ஸ். அதுக்கப்புறம் நம்மளோட இந்த இச்சினஸ்ஸு இது எல்லாத்தையுமே சூதன் பண்ணி சூப்பராக வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ஹேரை நல்லா நவுரிஷ் பண்ணி நம்ம ஸ்கேல்ப்பையும் நல்லா நவுரிஷ் பண்ணுங்க. அண்ட் தீஸ் ப்ராடக்ட்ஸ் ஆர் ஃப்ரீ ஃப்ரம் சிலிகான்ஸ் அண்ட் பேரபென்ஸ். நான் தலைக்கு யூஸ் பண்ணுறது இந்த 3 ப்ராடக்ட் தாங்க. ஸோ இந்த 3 ப்ராடக்ட்டையும் நான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். எஸ்பெஷலி இந்த ஷாம்பு செம்மையாக இருக்குங்க. குளிச்சுட்டு வந்துடலாமா? வாங்க. பார்த்தீங்களா முடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக செம்மையாக செம்ம ஃபீல். நான் குளித்தா எப்பயுமே ஒரு சூப்பர் ஃபீல் தான். ஆனால் அதை விட சூப்பர் ஃபீலு இப்போ எனக்கு இது கிடைக்க போகுது. ஸோ போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த டீ ட்ரீ ஷாம்போட ஸ்பெஷாலிட்டி நான் சொல்லியே ஆகணுங்க. இதில் இருக்கிற டீ ட்ரீ ஆயில் வந்து இட் ஹேஸ் ஆன்டி ஃபங்கல் அண்ட் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலையில் இருக்கிற டேண்ட்ரஃப்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இதில் ஜிஞ்சர் ஆயில் இருக்குங்க. ஜிஞ்சர் ஆயில் சாதாரண விஷயமே கிடையாதுங்க. நம்ம ஹேரை ஹெல்த்தியாக வச்சுட்டு அண்ட் அதை நல்லா க்ரோ அப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் நம்மளோட பிளட் சர்க்குலேஷனும் தலையில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷனை செம்மையாக பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அண்ட் விட்டமின் இ இருக்குது. விட்டமின் இ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இட் ஹெல்ப்ஸ் அஸ் ரெடியூஸ் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அண்ட் ஆல்சோ நம்மளோட இந்த டேமேஜ் ஹேர் ஃபாலிசல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. மாமா எர்த் பிளான் குட்னஸ் இனிஷியேட்டிவ்னு ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு ஆர்டரும் ஒரு மரத்தோட லிங்க் பண்ணப்படுது. 2025க்குள்ள 1 மில்லியன் ட்ரீஸை நடணுன்றது தான் இந்த இனிஷியேட்டிவ். மாமா எர்த் அவங்க அஃபிஷியல் ஆப்பும் வச்சுருக்காங்கங்க. iOS அண்ட் ஆண்ட்ராய்டு லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஆப் யூசர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்ஸும் உண்டு. SuShi 2022 அப்படின்ற கோடை நீங்கள் மாமா எர்த் வெப்சைட்லேயோ இல்லை மாமா எர்த் ஆப்லேயோ யூஸ் பண்ணிங்கன்னாக்கா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தீஸ் ப்ராடக்ட்ஸ் ஆர் அவைலபிள் இன் Amazon, Nykaa அண்ட் Flipkart. சிக்கன் பச்சடிக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்கின் எடுத்துகிட்டு சிக்கன் வாங்கி வச்சுக்கணும். சிக்கனோட பீசஸ் இந்த மாதிரி இருந்தால் தான் அது ஊற ஊற அப்படியே சின்னதாக ஆகிடும்.
ஸோ இந்த மாதிரி கழுவி இந்த மாதிரி கொஞ்சமாக வாங்கி வச்சுப்போம். ஸோ இதில் போன் இருக்கலாம், போன் இருந்தால் நல்லது. போன்லெஸ் தான் வேணும் அப்படின்னா கூட ஓகே, பட் போன் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாங்காய் ஊறுக்காய் போடும் போது அதோட அந்த ஓடு மேலே இருந்தால் எப்படி ஒரு டேஸ்ட் கொடுக்குமோ அந்த மாதிரி போன் இருந்தாலும் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், அடுத்து சால்ட், உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. இப்போ இதன் ரெண்டுத்தையும் இந்த சிக்கனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நல்லா உப்பு மஞ்சள் எல்லாம் தடவி வச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பாருங்கள், பேன் நல்லா சூடாயிடுச்சு. ஸோ வெறும் பேனில் நம்ம இந்த சிக்கனை வந்து இப்படி போட்டுக்கணும். நேச்சுரலாகவே சிக்கன் உள்ளேருந்து கொஞ்சம் தண்ணி வெளியே வரும். இந்த மாதிரி சூடு ஆகும் போது அந்த தண்ணி எல்லாத்தையுமே வற்றிடணும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றணும். அப்போ தான் அந்த ஊறுக்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். சிக்கனில் தண்ணி இருந்ததுன்னா ஊறுக்காய் கெட்டு போயிடும், ஒரு நாள் கூட தாங்காது. இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி சிக்கன் நல்லா ஒரு மாதிரி எப்படி சொல்லுவாங்க, இந்த வெயிலில் காய வச்சா எப்படி சுருங்கி போயிருக்குமோ அந்த மாதிரி ஆகிடும். எனக்கு தமிழில் கரெக்டாக அந்த வார்த்தை மறந்து போச்சு. இங்கே பார்த்தீங்களா, அந்த சிக்கன்லேருந்து நான் சொன்னல அந்த தண்ணி வருதுன்னு, இந்த தண்ணி வந்து அப்படியே வற்றணும். தண்ணி வருது பாருங்கள், நிறைய வருது பாருங்கள். அதனால தான் ஃபஸ்ட்டு எதுவுமே போடாமல் இந்த மாதிரி சிக்கனை ட்ரை பண்ணணும். சில பேர் இந்த ஊறுக்காய் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர் சைட்லலாம் வந்து கயரில் வந்து சின்ன சின்ன பீசஸாக சிக்கனை வந்து ஊசியில் சொருவி அதை ஒரு 3-4 நாள் வெயிலில் மொட்டை மாடியிலலாம் காய வைப்பாங்க. அது அப்படியே சுருங்கி போய் குட்டியாகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் கருவாடு மாதிரி ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். பட் அது என்னென்னா எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல. ஒரு வாட்டி இப்படி பண்ணி பார்த்தேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ அதனால் இதுலேயே ஃப்ரெஷ்ஷாக வாங்கின உடனே நம்ம இந்த மாதிரி மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணுற வரைக்கும் அந்த ஹீட்டில் நல்லா அதை டீப் ஃப்ரை மாதிரி கொடுத்து பண்ணலான்னு பண்ணேன். சக்ஸஸ். ஸோ இப்போ அதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணி மறுபடியும் உங்களுக்கு நான் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். நல்லா வரும் பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. ஓகே, இப்போ சிக்கனில் இருந்து எல்லா தண்ணியும் வற்றிடுச்சு. தண்ணியே வரல, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி தண்ணி நல்லா வற்றணும். அப்போ தான் சிக்கன் ஊறுக்காவோட லைஃப் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு நல்லா தாங்கும். ஓகே, இப்போ நம்ம தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம வந்து எண்ணெய் போட்டுக்கோங்க. நல்ல சிக்கனை ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகே, உங்களுக்கே தெரியும், இந்த அளவெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம வாங்குகிற சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளே ஊற்றிக்க வேண்டியதான். சிக்கன் பொரிஞ்சு வர்ற மாதிரி, அதாவது கிறிஸ்பாக பொரிஞ்சு வரணும், அது அந்த மாதிரி ஊற்றிக்கணும். சிக்கனை நல்லா பொரிக்க போகிறோம். ஸோ எண்ணெய் நல்லா சூடாகும். ஸோ இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடும். இந்த எண்ணெயில் நம்ம தனியாக சிக்கனை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் இதில் போட்டு பொரிக்க போகிறோம். நல்ல கிறிஸ்பாக வர மாதிரி நம்ம வந்து பொரிக்கணும். அப்போ தான் வந்து அந்த மசாலாவில் போய் அந்த சிக்கன் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. நல்லா பொரியட்டும். ஓகே, சிக்கன் வந்து நல்லா ஃப்ரை ஆகுது. டீப் ஃப்ரை கொடுக்கணும். நல்லா சிக்கனை வந்து நல்லா அப்பப்போ கலரிக்கிட்டே இருக்கணும். அதாவது நல்லா கிறிஸ்பாக அப்படி கடிச்சா முறுக் முறுக் அப்படின்னு சவுண்ட் வரணும். ஓகே, அந்த மாதிரி நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கணும். வாசனை வேறு டெம்ப்ட் பண்ணுது என்ன பாருங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. இன்னும் நல்லா கிறிஸ்பாக ஆகணும். இப்போ வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது. அது வேறு ஒரு கலர் டோனுக்கு வரும், அதை நான் காட்டுறேன். அப்பப்போ திருப்பி திருப்பி விடணும், பக்கத்துலேயே இருக்கணும் நம்ம. பார்த்தீங்களா, கலர் நல்லா ஒரு மாதிரி டார்க்காக ஆகிடுச்சு. ஸோ நல்லா கிறிஸ்பாக ஆகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து
நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இந்த மாதிரி எண்ணெயில் வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். அதுதான் மெயின். இல்லைனா வந்து ஒரு மாதிரி சிக்கனில் வந்து அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் பயங்கரமாக தெரியும். இப்படி தான் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சிக்கன் மேலேயே போட்டிருக்கலாமே சுஜா அப்படின்னா சிக்கன் வந்து அவ்வளோ சீக்கிரமாக அது ஒன்று சேர்ந்துருக்காது, ஒரு மாதிரி தனித்தனியாக ஆயிருக்கும், ஒரு மாதிரி தண்ணி சுண்டிருக்காது. இது பெட்டர் ஆப்ஷன். எண்ணெயில் அந்த மாதிரி நல்லா போட்டுக்கோங்க. நல்ல பச்சை வாசனை போகட்டும். இப்போ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். இஞ்சி பூண்டு ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு, நல்லாயிருக்கு. இப்போ இந்த சிக்கனை நம்ம போட்டுப்போம். ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருக்கணும், அப்போ தான் அதுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பச்சடி அப்படின்னு வந்தால் கொஞ்சம் எண்ணெய் நிறையா தான் இருக்கணும். அது எதுவும் நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம். நல்லா கிறிஸ்பாயிடுச்சு. இஞ்சி பூண்டு மசாலாவோட நல்லா சேர்ந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெந்தயம் பவுடர் போட போகிறேன். அதோட கொஞ்சம் கரம் மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ ஃபைனல் டச் வந்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு வேணுன்ற காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இவ்வளோ தான். இதில் தனியாத்தூள் கிடையாது. பிளெயின் ரெட் சில்லி பவுடர். காஷ்மீரி பவுடராக இருந்தால் நீங்கள் ஈஸியாக சாப்பிட்றலாம். கலரும் நல்லாயிருக்கும், காரமும் பெருசாக தெரியாது. இப்போது ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் வச்சா போதும். அந்த மிளகாத்தூளோட வாசனை போகிற அளவுக்கு நம்ம வச்சா போதும். ஓகே, இப்போ வந்து மிளகாத்தூளும் வந்து நல்லா அப்படியே நல்லா போய் பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் ஊறுகாய் வந்து ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு மேட்ரு இருக்குது, அவர் தான் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் இவர் ஆறட்டும். ஓகே, ஆஃப். A few minutes later. செம்மையாக இருக்குது. வேறு லெவலில் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. இப்போது வந்து நம்ம அந்த சிக்கன் ப்ரிப்பேர் பண்ணோம் பார்த்தீங்களா, சூடாக ஆறட்டும்னு சொல்லிட்டு போகணும். நல்லா சூடாக ஆறிடுச்சு. இந்த சிக்கன் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்னா இந்த சவுண்ட் வச்சு நீங்கள் கெஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள். இந்த மாதிரி கிறிஸ்பாக இருக்கணும். ஓகே, இப்போ அந்த லாஸ்ட் ஃபைனல் டச் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு இல்லை, அதுதான் லெமன் ஜூஸ். இவர் தான் ரொம்ப முக்கியமான ரோல் இங்கே ப்ளே பண்ண போகிறார். சரி, இவரை வந்து நம்ம இவர் மேலே ஊற்ற போகிறோம். வாங்குனா என்கிட்ட வாங்குனா. கெஸ். சிக்கன் பச்சடி. யா. வாவ், சப்பாத்தியோட.
சுஜுப்பா எப்படி சுஜு நீ இதெல்லாம் பண்ற? அந்த ஒரு லெமன் டேஸ்ட் இருக்குதா? அப்புறம் இந்த பூண்டு கருவேப்பிலை வச்சு சப்பாத்தியோட வச்சு சாப்பிடுங்க. அது அப்பதான் நல்லா இருக்கும். சாஃப்டா இருக்கு. கொடுப்பண்ண எப்படி இருக்கா? சம்மால சாப்பிட்டாரு ஓகேடி. நல்லா கருக்கு முறுக்கு கருக்குன்னு இருக்குல்ல. ஆஹா சூப்பர். இது இன்னும் ஒரு 2 நாள் ஊறிச்சுன்னா டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். அப்படியே பூண்டும் இந்த கருவேப்பிலையும் அப்படியே சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ஃபிங்கர் லிக்கிங் குட்டாக இருக்கும். நீ என்ன சொல்கிற? யூஸ்வலாக நான் ஏதாவது ரெசிபி பண்ணேன்னா நீங்கள் வந்து அதெல்லாம் செஞ்சு பார்த்து என்னோடய இன்ஸ்டாகிராமில் எனக்கு வந்து ஸ்டோரியாக போடுறீங்க, கமெண்ட்டாக கொடுக்குறீங்க, இல்லை வந்து மெசேஜாக போடுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா எங்களுக்கு ஸ்டோரி போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலோட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.